ஹாய் வணக்கம் நண்பர்களே, நம்ம விஜய் டைரி ஃபார்மில் இன்றைக்கி ஒரு விற்பனையான மாடோட பதிவை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாடு வந்து எங்கே விற்பனையாச்சுன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி பக்கம் விற்பனையாக இருக்குங்க. இந்த மாடு வந்து என்னென்ன ப்ரீடு வந்து சேர்ந்துருக்குங்கிறத நம்ம சொல்லுவோம். தார் பார்கர் அப்புறம் ஜெர்சி ஹெச்எஃபோட மிக்சிங் தான். அதனால் மாட்டை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா கறவை நல்லா நீடிச்சு கறக்கக்கூடிய தன்மையும் இருக்கும், பால் ஃபேட் கண்டென்ட்டும் நல்லாவே இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஏரியாவுக்கு கிளைமேட்டுக்கு எல்லாமும் நல்லா செட் ஆகக்கூடிய மாடுங்க. சரியா, இதே மாதிரி மாடுகள் உங்களுக்கு தேவை அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் நம்ம நம்பர் இருக்குது, அதுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. நம்ம விஜய் டைரி ஃபார்ம்லேருந்து பெரும்பாலும் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, அப்புறம் நாகர்கோயில், அப்புறம் கேரளா, அப்புறம் விருதுநகர் போன்ற டிஸ்ட்ரிக்ட் தான் பெரும்பாலும் மாடுகள் கொடுக்க முடியும். பெரும்பாலும் நம்ம பண்ணைக்கு வரக்கூடியவங்க ஃபோன் அடிச்சுட்டு வாங்க. நம்மகிட்ட அதிகமாகவே தலையீத்து 2000 மாடுகள் மட்டுமே தான் இருக்கும். நம்ம பண்ணை வந்து எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கத்தில் தான் இருக்குங்க. பெரும்பாலும் நம்ம கிளைமேட் செட் ஆகாத மாடு தான் இருக்கும், சென்னை மாடுகள் தான் இருக்கும். சரி.